கர்த்தாவே, நான் உம்முடைய வசனத்தை காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 20 அதிகாரம் 35 வசனம். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபை மூப்பர்களிடத்தில் தேவனுடைய ஊழியத்தின் நிமித்தமாக தனக்கு வந்த எதிர்ப்புகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் இவைகளை குறித்து விவரமாக எடுத்து சொல்லுகிறார். நான் உங்களோடு இருந்து சொல்லிக் கொண்டு வந்த எல்லா புத்திமதியையும் மறந்து விடாதீர்கள் என்கிறார். நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீசர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள் என்று எச்சரிக்கையை கொடுக்கிறார். நான் உங்களுக்கு முன்மாதிரியாக எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக என்னுடைய சொந்த கைகளால் வேலை செய்து சம்பாதித்தேன் என்கிறார். இப்படியாக பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலும் உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன் என்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக மாற வேண்டும். நம்மிடத்தில் இருக்கும் தாளந்துகள், ஆசீர்வாதங்கள் அத்தனையுமே தேவனுடைய கிருபையினால் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையால் நம்மிடத்தில் இருப்பதை நாம் மற்றவர்களுக்கு கொடுப்போமாக. இதையே கர்த்தர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறது போல நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக துணையாக நிற்கும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.